என்னன்னே தெரிலங்க. காலையிலேருந்து ஒரே விக்கல் எடுத்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 டைம்லாவது விக்கிருப்பேனா பார்த்துக்கோங்களேன். பார்த்தீங்களா? இதுக்கே எப்படின்னா, அமெரிக்காவை சேர்ந்த சார்லஸ் ஆப்ஸ்கான் அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட 68 வருஷமாக விக்கிட்டே இருந்திருக்காராம். என்னது 68 வருஷமாக விக்கிட்டு இருந்திருக்காரா? என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அவர் வந்து ஒரு பன்னி வியாபாரியா. ஸோ 1922 ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பன்னியை வெட்டியிருக்காரு. அந்த பன்னியோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 350 பவுண்டு. ஸோ அவ்வளோ பெரிய பன்னியை வெட்டி ஹூக்கில் எடுத்து மாட்டலாம் அப்படின்னு சொல்லி தூக்கியிருக்காரு. அப்போது வெயிட் தாங்க முடியாமல் கீழே விழுந்துட்டாராம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படல, நல்லா தான் இருக்கீங்க. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், உங்கள் பிரெயினில் இருக்கிற ஒரு பிளட் வெசல்ஸ் பர்ஸ்ட் ஆகிருக்கு. ஒரு ஹேர் பின்னோட சைஸ் அளவுக்கு அந்த பிளட் வெசல்ஸ் பர்ஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த பிளட் வெசல்ஸ் ஹிக்கப்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பிளட் வெசல்ஸ், அதாவது விக்கலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பிளட் வெசல்ஸ். ஸோ அதனால நீங்கள் வாழ்நாள் வரைக்கும் விக்கிட்டே தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியான தகவலை சொல்லிடுறாரு. ஸோ சார்ல்ஸ் 1922 ஸ்டார்ட் பண்ண விக்கலை 1991 தான் ஸ்டாப் பண்ணுறாரு. ஏன்னா 1991 தான் அவர் இறந்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 68 வருஷமாக அவர் விக்கிட்டே தான் இருந்திருக்காரு. ஆனால் அந்த விக்கல் வந்து அவருக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே க்ரியேட் பண்ணல. பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 டைம் விக்கியிருக்காரு. ஸோ கொஞ்சம் நாளாக வயசாக அந்த விக்கலோட ரேட் வந்து கம்மியாயிருச்சு. ஒரு நிமிஷத்துக்கு 20 டைம் அந்த மாதிரி விக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அவரோட ஹோல் லைஃப் டைம்லையும் அவர் கிட்டத்தட்ட எவ்வளோ தடவை விக்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 430 மில்லியன் டைம்ஸ் வந்து விக்கியிருக்காரு. என்னங்க சொல்கிறீங்க, விற்கிறதெல்லாம் ஒரு வியாதியா? ஸோ இது எதனால் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரெயினில் வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ இந்த சிஸ்டத்தில் ஏதாவது ஒரு பார்ட்டில் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா விக்கல் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நர்வஸ் சிஸ்டம். ஸோ இதில் பர்டிகுலராக எந்த பார்ட் அப்படின்னா, நம்ம பிரெயின் ஸ்டெம்மில் மிடில் ஆப்லாங்கேட்டா அப்படின்னு முட்டை ஆம்லெட் விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, ஸோ அந்த மாதிரி முட்டை ஆம்லெட் மிடில் ஆப்லாங்கேட்டா அப்படிங்கிற ஒரு பார்ட் இருக்குது. ஸோ அந்த பார்ட்டோட பின்பகுதியில், அதுக்கப்புறம் இந்த செரிப்ரல் ஆர்டரியோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளட் சப்ளை, ஸோ அதுலேயும் தான் வந்துட்டு அதுதான் வந்து இந்த விக்கலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய விக்கல் வந்து நம்ம பிரெயின் தான் கண்ட்ரோல் பண்ணுது. அதுவும் பிரெயினில் இருக்கிற இந்த குறிப்பிட்ட பார்ட் தான். ஸோ இதில் ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டுருச்சுனாலும் நம்மளுக்கு விக்கல் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது ரொம்பவே ரேர் கேஸ். இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 to 300 கேசஸ் மட்டும்தான் ஃபைல் ஆயிருக்கு, ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ ஒரு விக்கிட்டே இறந்தவங்களும் இருக்காங்க, விக்கல்னால அவங்க 63 வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. பாருங்களேன், மனுஷனுக்கு எந்தெந்த வகையிலலாம் வியாதிகளாக வருது அப்படின்னு. வியூவர்ஸ், நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க.